இவ்வளவு அழகான இந்த ரைன் நதியில் போட் ரைடு போகலாமா? இவர் தான் நம்ம போட் ஆப்ரேட்டர். இந்த போட்டுக்கு டிக்கெட் ப்ரைஸ் 3 ஃப்ராங்க்ல இருந்து 25 ஃப்ராங்க் வரைக்கும் நம்ம சூஸ் பண்ணுற ரைடை பொறுத்து மாறும். 25 ஃப்ராங்க்னா 2500 இந்தியன் ருப்பி. இந்த ரைன் நதி சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் உருவாக்கி ஆஸ்ட்ரியா, லிஸ்டன்ஸ்டைன், ஃப்ரான்ஸ் பார்டர், ஜெர்மனி, நெதர்லாண்ட்ஸ் எல்லாம் கடந்து கடைசியாக நார்த் சீல போய் முடியுது. இப்படி இந்த நதி யூரோப்பாவில் 6 நாடுகள் வழியாக ஓடி பலதரப்பட்ட மக்களையும் கலாச்சாரங்களையும் பார்த்து கடைசியாக கடலில் கலக்குது. இது யூரோப்பாவில் மிக முக்கியமான நதிகளில் ஒன்று. இந்த நதிகள் வழியாக பார்டர் டு பார்டர் சரக்கு பரிவர்த்தனை கூட நடக்குது. இந்த அருவியோட சாரல் நம்ம மேலே சிலு சிலுன்னு படும்போது